எல்லா போல் மேகரவனுக்கு அன்பான உறவுகளே, நம்முடைய நேசம் தமிழ் மருத்துவம் யூடியூப் சேனல் சார்பாக ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அடிக்கடி பார்த்துட்டு வரோம். நீங்கள் நம்ம பார்க்க போகிற தகவல் பார்த்திங்கன்னா மிக முக்கியமானது. என்னென்னு பார்த்தீங்கன்னா விக்கல். இப்போ நிறைய பேர் இந்த வீட்டில் உள்ளவங்க பார்த்திங்கன்னா திடீர்னு அந்த விக்கல் வந்துடும். அந்த விக்கல் கண்ட்ரோல் பண்ண முடியல. எவ்வளோ வைத்தியமாக பார்ப்பாங்க, மூக்கை பிடிச்சி மூச்சை கட்டி பார்ப்பாங்க, சர்க்கரையில் வாயில் போட்டு பார்ப்பாங்க. பலவித மருத்துவங்கள் அவங்க கை வைத்தியம் என்னென்னு தெரியுது எல்லாத்தையும் செஞ்சு பார்ப்பாங்க. எதை செஞ்சு பார்த்தாலும் பலன் இருக்காது. இப்போ அந்த விக்கல் வரப்போ பார்த்திங்க அப்படின்னா அதில் அவங்களால எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, சாப்பிட முடியாது, தண்ணி கூட குடிக்க முடியாது. எது குடித்தாலும் உடனே விக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த விக்கல் சரி பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியும். இப்போ நம்ம யூடியூப் சேனல் பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் சொல்லிக்கிட்டு வரோம். இல்லை சொல்லப்பட்ட விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தாருக்கும் கண்டிப்பாக பலனுதான் இருக்கும் நம்புகிறோம். இல்லை சொல்லப்படுற விஷயங்கள் நம்ம பார்த்தோம் கேட்டோம் நம்ம விட்டோம் இல்லாமல் உங்களுடைய உறவு நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம விக்கலுக்கு என்ன தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா மிக எளிமையான முறையில் ஒரு செய்முறை. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அன்பான உறவுகளே, நம்ம இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விக்கல். இப்போ விக்கலுக்கு உண்டான ஒரு எளிமையாக வீட்டு வைத்திய முறை. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா என்னென்னா மோர் வச்சுருக்கோம், கரிஞ்சீரகத்தூள் இதை ஆட் பண்ணுறோம். இதை ஆட் பண்ணி சாப்பிடுங்க. கண்டிப்பாக விக்கல் மிக விரைவாக குணமாகும். இப்போ கரிஞ்சீரகத்தூள் தன்மை உங்களுக்கு தெரியும். நிறைய மருத்துவ குணங்கள் கரிஞ்சீரகத்தில் இருக்குது. அதுமாதிரி நபிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா மரணத்தை தவிர மற்ற அத்தனை நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய கரிஞ்சீரகம்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைய விஞ்ஞானம் அதை நிரூபிச்சிருக்கு. இன்றைய விஞ்ஞானப்படி பார்த்தீங்கன்னா கரிஞ்சீரகத்தில் மிக அற்புதமான மருத்துவ குணங்கள் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. மிக அற்புதமான ஒரு எளிமையான முறையை விக்கலுக்காக நீங்கள் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் நம்மளுடைய சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் பார்க்கக்கூடிய வீடியோக்கள் நிகழ்ச்சிகளை உங்களுடைய உறவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இறைவன் நாள்னால் இதே போல் மிக சிறந்த தகவலை விரைவில் உங்களை சந்திப்போம். நன்றி.